நிரஞ்சனா. பதிவு எண் 3803. நான் குமரி அறிவியல் பேரவை இளவிஞ்ஞானி நிகழ்ச்சியில் இன்று மூலிகை மருந்து ஆய்வு திட்டம் என்னும் தலைப்பில் நான் ஆய்வு செய்ய போகிறது. இருமல் பொடி. அதற்கு தேவையான பொருட்கள்: சுக்கு, மிளகு, திப்பிலி, கூவநீர், தாலிசபத்திரி, பனங்கற்கண்டு. நான் 50 கிராம் சுக்கை எடுத்துக்கொள்கிறேன். அதை மிதமான சூட்டில் வறுக்க வேண்டும். சுக்கின் ஆங்கில பெயர் ட்ரை ஜிஞ்சர். இது சளி, இருமல் மற்றும் உடல் செரிமானத்திற்கு பயன்படுகிறது. அடுத்ததாக மிளகை சேர்த்துக் கொள்ளுவோம். இதையும் மெதுவான சூடில் வறுக்க வேண்டும். மிளகின் ஆங்கில பெயர் பிளாக் பெப்பர். சளி, இருமல் மற்றும் ஜலதோஷத்தை நீக்கி உடல் செரிமானம் சீராக நடக்க உதவும். அடுத்ததாக திப்பிலி 50 கிராம் சேர்த்துக் கொள்ளலாம். இதையும் மெதுவான சூடில் வறுக்க வேண்டும். திப்பிலியின் ஆங்கில பெயர் லாங் பிளாக் பெப்பர். இது சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. அடுத்ததாக தாலிசபத்திரி 50 கிராம் சேர்த்துக் கொள்ளலாம். இதையும் மெதுவான சூட்டில் வறுக்க வேண்டும். தாலிசபத்திரியின் ஆங்கில பெயர் இந்தியன் சில்வர் ஃபிர். இது சளி, இருமல், ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் பிரச்சனைகளுக்கு நிவாரணியாக பயன்படுகிறது. இவை 4ஐயும் தனியாக வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பனங்கற்கண்டு மற்றும் கூவநீரை வறுக்க வேண்டாம். ஏனென்றால் பனங்கற்கண்டு வறுத்தால் அது உருகிவிடும். கூவநீர் ஏற்கனவே பொடியாக தான் இருக்கிறது. அடுத்ததாக இவை அனைத்தையும் தனித்தனியாக உரலில் இட்டு பொடித்துக் கொள்ள வேண்டும். நன்றாக பொடித்த பிறகு அதனை சலித்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பனங்கற்கண்டு பொடியை இதனுடன் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பனங்கற்கண்டின் ஆங்கில பெயர் பாம் கேண்டி. இது சளி, இருமல் மற்றும் உடல் வெப்பத்தை தணிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. கூவநீரின் ஆங்கில பெயர் புனர்னவா. இது சிறுநீரக ஆரோக்கியம், கல்லீரல் செயல்பாடு மற்றும் உடல் வீக்கம் குறைப்பு மற்றும் சளி, இருமல், ஆஸ்துமாவை குறைக்கிறது. அடுத்ததாக இதை நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். இதனை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்க வேண்டும். இந்த இருமல் பொடியை பயன்படுத்தும் முறை: முதலில் சிறிதளவு இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் சிறிதளவு தேனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை நன்றாக குழைத்த பின் சாப்பிட வேண்டும். இருமல் பொடி சளி, காய்ச்சல், தொண்டை கரகரப்பு, ஆஸ்துமா, மூச்சுக்குழாயின் பிரச்சனை போன்றவையை குணப்படுத்துகிறது. எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த குமரி அறிவியல் பேரவைக்கும் இந்த மருந்தை தயாரிக்க எனக்கு உறுதுணையாக இருந்த என் பெற்றோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.